வணக்கம், வெல்கம் டு தமிழ் பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். அதுமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ என்னடா இப்படி கிச்சன் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஸோ நாங்கள் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்துட்டோம். பேக் டு சென்னை. பட் வந்து சென்னை வந்தால் ஒரு பெரிய ஷாக்கு. வீடை திறந்தா எல்லாமே பூஞ்சனை பிடிச்சி போயிருக்கு. ஏன்னா இங்கே வந்து ஹெவி ரெயின் இல்லையா? ஸோ அது வந்து க்ளோஸ் ஆகியே இருந்தனால எல்லா இடமும் பார்த்திங்கன்னா பூஞ்சனை பிடிச்சிருந்தது. ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. எனக்கு கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிருமே ரொம்ப பயமாயிடுச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் மிக்ஸியை வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்படி தான் எல்லாமே எல்லா இடமும் இருந்தது. ஸோ வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணால் தான் அதில் வந்து நான் அடுத்து வந்து கிச்சனில் வந்து சமைக்க முடியும். ஸோ வந்து நான் அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே சென்னையில் பார்த்திங்கன்னா நாங்கள் வர்றப்போ வந்து மழை கிடையாது. ஆனால் இப்போ வந்து நான் வந்து ஒன்று இங்கே பார்த்திங்கன்னா பயங்கர வந்து சில்லுன்னு இருக்குது. ரொம்ப வந்து மழை இல்லைன்னா ரொம்ப சில்லுன்னு ரொம்ப பனியாக இருக்குது. ஊரை விட இங்கே வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு மேலே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி ஃபுல்லாக எல்லா திங்ஸும் வந்து பாகுபட்சமே இல்லாமல் எல்லா இடமும் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். காலைல ஏர்லி மார்னிங்கே வந்துட்டோம். ஸோ பாப்பாங்களாம் வந்து தூங்க போயிட்டாங்க. ஸோ நான் வந்து அப்படியே உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை முடித்தாதான் வந்து நல்லாயிருக்கும் அப்படி இல்லையா? நம்ம வேலை செய்யறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஸோ இது வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து அப்புறமா உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு காட்டுறேன். ஸோ அதெல்லாம் வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். லக்கேஜெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா எல்லாமே வந்து ஹாலில் அப்படி அப்படியே போட்டுட்டு எல்லாம் படுக்க போயிட்டாங்க. ஸோ வந்து அப்படி அப்படியே இருந்துச்சு. நான் எல்லாமே எடுத்து ஓரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா 5:45 டைமு. அப்போயே வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே இருந்து சோஃபா பில்லோலாம் பார்த்திங்கன்னா அப்படியே பூஞ்சான முடிச்சு போய் இருந்துச்சு. இதில் பாருங்களேன் அப்படியே ஃபுல்லாக வந்து பூஞ்சான முடிச்சு. அந்த ஈர நாமல் அப்படி வந்து காற்றே போகாமல் வந்து அப்படி இருக்கும். இது வந்து நான் போகிற அன்னைக்கு வந்து துவைச்சி போட்ட துணிகள் வந்து அங்கே காய போட்டிருந்தேன். ஏன்னா அன்னைக்கும் பார்த்திங்கன்னா நான் கிளம்புற அன்னைக்கும் நல்ல ரெயின். அதனால் அன்னைக்கும் வந்து வீட்டில் தான் உள்ளே தான் வந்து காய போட்டிருந்தோம். ஸோ ஈரம் அதனால் அப்படியே போட்டுட்டு போயிட்டேன். ஸோ அந்த ஸ்மெல்லு எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றா கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதில் வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்த துணியெல்லாம் அப்லோட் பண்ணணும் வாஷிங் மிஷினில். அதுக்கு போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த பீரோ எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஈரநாமலில் பூஞ்சானம் பிடிச்சி போயிருந்துச்சு. ஸோ வந்து ஒவ்வொன்றா வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். எதை எப்படி க்ளீன் பண்ணணுன்னு எனக்கே ஒரு ஐடியா இல்லாமல் ஒவ்வொரு இடமா ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுத்து பார்த்துட்ருக்கேன். இப்போ நானும் போய் படுக்க போயிட்டேன்னா சத்தியமாக வந்து இது வந்து அப்படியே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி இருக்கும். இப்பயே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த வாஷிங் ஏரியா வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் வந்து டஸ்ட்டெல்லாம் தட்டி வந்து நீட் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஏரியாவாக இது பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு சின்ன ஏரியா க்ளீன் ஆச்சுன்னா ஒரு ஏரியா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்துடும். அப்புறம் அடுத்தடுத்து நம்மளே பண்ண போயிடுவோம். ஸோ எல்லாத்தையும் இழுத்து போட்டோம்னா அது ஒரு டென்ஷன் ஆயிரும். நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் பின்னாடி ஏரியா வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மழை வந்து மழை வந்து சென்னையில் பெஞ்சிருக்கு போல். அதனால் சில்லுன்னு இருக்குது தரையவும். எப்போவுமே எவ்வளோ மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ளே இருந்து ஹாட்டாக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப காலெல்லாம் சாக்ஸ் போடணும் போல் இருக்குது. அவ்வளோ வந்து சில்லுன்னு இருக்குது. ஆனால் வந்து மழை கிடையாது, தூரிட்டே இருக்குது. வந்து நல்ல மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் வந்து ஒரு 10 நாளைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். பேக் சைடு ஏரியா வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன்.
ஸோ நம்ம சோம்பேறித்தனப்பட்டோன்னா அப்படியே தான் இருக்கும் வீடு. ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லும் வந்து மலைக்கு அந்த க்ளோஸ் ஆகியிருந்த இடத்துக்கு ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாம் டஸ்ட்டெல்லாம் அடிச்சுட்டு நம்ம எதாவது பண்ணால் தான் வந்து நல்லாயிருக்கும். பேக் டு ஹோம் வந்து நம்மளோட ஹோம் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து எல்லாமே அதை வந்து தொடச்சி வந்து ஸோ கம்ப்ளீட்டாக வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இது அப்புறம் வந்து மிரர் எல்லாமே வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோன்னா அதோட ஒரு பெரிய ஷார்ட் பார்த்திங்கன்னா இதுதான் பாருங்கள். ஃப்ரிட்ஜு வெளியில் தான் காட்டினேன். இப்போ உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி எல்லாம் வந்து தொடச்சி வச்சுட்டு போனோம் தான். பட் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு போயிட்டோம். க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா அந்த மாதிரி வந்துருக்காது. நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டனால அது வந்து நல்லா இது கருப்பாகிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்து ஸ்லைம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த கலரெல்லாம் வந்து கொட்டி வச்சனால சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராக அந்த கேசரி பவுட்ரு கலர் வந்து இருக்குது. பார்த்தாலே ரொம்ப ரொம்ப வந்து என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் ஃப்ரிட்ஜு. ஸோ ஃப்ரிட்ஜு வந்து இப்போது தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் தொடச்சிட்ருக்கேன். ஊருக்கு போனது ஒரு குத்தமாடாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ வந்து ஃப்ரிட்ஜு வந்து நாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக ஃப்ரீசர் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து சிங்கிள் டோர் தான். ஸோ அந்தளவுக்கு தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருக்க எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி சைடில் இருக்க பிளேட்டு எல்லாமே வந்து எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து ஒரு நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் ட்ரையான துண்டை வச்சு தொடச்சிட்டேன். அது தொடச்சி அப்படியே தூக்கி வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டேன் அந்த துணியை. ஸோ அதுக்கு வந்து வேறு எதுக்கும் வந்து யூஸ் பண்ண முடியாது, அப்படி இருந்துச்சு ஃப்ரிட்ஜு. ஸோ ஓரளவுக்கு தொடச்சிட்டேன். ஸோ வந்து நல்லா வந்து தண்ணி இது பண்ணியும் நல்லா தொடச்சிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா நல்லா காஞ்சி போயிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து க்ளீனே ஆகலை. மறுபடியும் தண்ணி எல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் லிக்விட்லாம் போட்டு அதை தொடச்சிட்டா தான் ஓரளவுக்கு வந்து க்ளீனாக ஆச்சு. ஸோ அதுதான் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் இது ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ஒரு ½ அன் ஹவர் மேலேயே ஆகிடுச்சு. சைடில் பார்த்திங்கன்னா அந்த டோரில் வந்து ரொம்ப வந்து அந்த கலர் இல்லையா, கலர்ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி கீழே செஞ்சு இருந்துச்சு. ஊருக்கு போகிற அவசரத்தில் ஊருக்கு போகிற மப்புலன்னு கூட சொல்லலாம் வச்சுட்டு ஓப்பன் பண்ணாமல் போயாச்சு. அதுக்கான வேலை தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். ஸோ அதில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து அதே வாஷ் பண்ணி இடம் வச்சாச்சு. இப்போ வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள் வந்து டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஞ்சானை வந்து அப்படியே படிஞ்சு போய் இருந்துச்சு. ஸோ எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சி எடுத்த பிறகு தான் நம்ம வந்து எதுவுமே வந்து வேலை செய்ய முடியும், குக் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த வேலையை தான் பண்ணிகிட்ருக்கேன். டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா பூஞ்சானை முடிச்சு ஓரத்துலலாம் இருந்துச்சு. ஸோ எல்லாம் அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். மிக்ஸி கூட பாருங்களேன், மிக்ஸி கூட எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஸோ வந்து நம்ம மிக்ஸி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கடகடன்னு வந்து க்ளீன் பண்ணிட்டா மேலே வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து அதெல்லாம் தொடச்சிக்கிறேன். ஏன்னா பூஞ்சானம் பிடிச்சி வெள்ளையாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சோப்பை போட்டு நல்லா வந்து லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் தொடச்சிட்டோன்னா க்ளீனாக வந்து பளிச்சுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆயிலெலாம் நான் வந்து ஃபில் பண்ணல, வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு போயிட்டு, அதனால ஆயில் வந்து எதுவுமே இல்லை. இனிமேல் தான் வந்து ஃபில் பண்ணணும். இதுக்கப்புறம் வந்து சோப்பை இதுக்கு லிக்விட் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி வந்து கழுவிக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, பிசுக்கு மாதிரி, அதனால வந்து லைட்டாக வந்து இந்த லிக்விடும் போட்டு ஷிஃப்ட் போடலை. நான் சும்மா நார்மல் வந்து நம்ம பாத்திரம் தேய்ப்போம் இல்லையா, அந்த லிக்விட் தான் போட்டு தேய்ச்சி எடுத்து அதை தொடச்சிட்டேன். ஈரத்துணியும் வந்து தொடச்சிட்டோன்னா நம்ம நல்லா வந்து பளிச்சுன்னு ப்ரைட்டாக ஆயிரும். பாருங்கள், வந்து ஸ்டவ் வந்து க்ளீனாக சூப்பராக ஆயிடுச்சு பளிச்சுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து நான் தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் பர்ச்சேஸ் பண்ண வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா வந்து என்னோடய வீடியோஸில் இருக்கும். இந்த வீடியோ வந்து எண்ட்லேயும் வந்து நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வாசல் வந்து அன்றைக்கி வந்து ஃப்ரைடேனால கோலம் போட்டு அந்த மஞ்சள் வச்சுட்டு போயிருந்தேன், அது இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கோலம் போட்டுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வெளியில் வந்து எப்படி இருக்குது, தண்ணிலாம் தேங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு போனால் இல்லை, வந்து எப்பயும் போல தான் இருந்துச்சு. தண்ணியில் வந்து இங்கே அவ்வளோவா வந்து தேங்கலை. எங்கள் ஏரியா சைடு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் போனேன். 10 நாள் நடந்தது, மழை வந்தனால செடிகளுக்கெலாம் வந்து தப்பிச்சிருச்சு. ஸோ வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக மார்னிங் வந்து எல்லா செடியும் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செம்பருத்தியில் கூட பார்த்திங்கன்னா ஒரு வந்து பூ பூத்து இருந்துச்சு. ஸோ தூதுவளை எல்லாமே வந்து செடி வந்து அந்த காற்றுக்கு பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஒவ்வொன்றும் வந்து மேலெல்லாம் விழுந்து வளைஞ்செல்லாம் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்து செடியெல்லாம் நல்லா வந்து பெண்டாகி இருந்துச்சு. ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து விழுந்துருச்சு. அதெல்லாம் வந்து எடுத்து சரி பண்ணணும். அதுக்கப்புறம் பின்னாடிலாம் பார்த்தா ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்துச்சு. தண்ணி இருந்தனால அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாசம் பிடிச்சி இருந்துச்சு. எல்லாம் தண்ணி வந்து ஆனால் வந்து நிற்கலை, எல்லாமே போய் கம்ப்ளீட்டாக வந்து தண்ணியெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. மழையும் பார்த்திங்கன்னா மழை இல்லை காலையில். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சில்லுன்னு தூரிட்டே இருந்தனால பயங்கர சில்லுன்னு இருந்துச்சு. வெத்தலையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொடி வந்து வளர்ந்துருச்சு மேலே வரைக்கும். இந்த இலை ஏன்னு தெரில, சரியாக வளரல. பாதி இலையை வெத்தலையை வந்து காணும் அதில். அதுக்கப்புறம் கத்தாழையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே நல்லா சூப்பராக வந்து செடியெல்லாம் இருந்துச்சு. கற்பூரவள்ளி புதுசாக வச்சது கூட வளர்ந்துருந்துச்சு. வெங்காயம் கூட வச்சுருந்தோம், அதுவுமே வந்து இருந்துச்சு. ஒரு பூ பூத்து இருந்திருக்கு, அதையெல்லாம் உதிர்ந்து போய் இருக்குது பாருங்கள் ரோஸ் செடியில். இது வந்து இட்லி பூச்செடி, அதுவுமே நல்லா வந்து வந்திருக்கு. அந்த விளக்கு பார்த்திங்கன்னா துளசி செடிக்கு வந்து விளக்கு போட்டது. ஸோ அது வந்து இருந்துச்சு. அது அன்றைக்கி ஃப்ரைடேனால அப்படியே வெளியிலே இருக்குது, நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா வெளியில் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ தண்ணி வந்து எங்கேயுமே வந்து தேங்கலை, அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
ஊர்லேருந்து வரும்போது அப்படி தான் சொன்னாங்க, தேங்கியிருக்கும் பசங்களாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து தண்ணி வந்து அவ்வளோவா இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து ஒரு கோலம் போட்டேன், முடிஞ்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா வீடு வந்து கூட்டி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ வேலை வந்து முடிஞ்சது, இன்னும் வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து அன்பேக்கேஜ் பண்ணணும். ஸோ அந்த வீடியோ வந்து நாளைக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் லஞ்சும் பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ரசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து சிம்பிளான லஞ்சு வந்து குயிக்காக வந்து பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வேலை முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு வந்து அன்பேக்கேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டினியூவாக வந்து எங்கள் வீடியோஸ் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching. Bye friends.